ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் தி மோம்ஸ் நெஸ்ட். இன்றைக்கி குழந்தைங்களுக்கு கோல்ட் அண்ட் காஃப் இருந்துச்சு அப்படின்னா வீட்டிலே நம்ம என்னென்ன ஹோம் ரெமெடிஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு சளி இருமல் வர்றது ரொம்பவே காமன். அதுவும் கிளைமேட் சேஞ்ச் ஆகிற டைமில் ஈஸியாக கோல்டு வரும். அண்ட் எங்கேயாவது நம்ம ட்ராவல் பண்ணுறோம், அந்த டைமில் தண்ணி சேஞ்ச் ஆகிறப்பையும் கோல்டு வரத்துக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு 5 வயசு வரைக்கும் அடிக்கடி கோல்டு வர்றது ரொம்பவே காமன். பிகாஸ் குழந்தைங்களோட ஆர்கன்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு ஃபுல்லாக டெவலப் ஆகிருக்காது. ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் அதெல்லாம் ஃபுல்லாக டெவலப் ஆகிருக்காது. ஸோ குழந்தைங்களுக்கு கோல்டு அடிக்கடி வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு ரிப்போர்ட்டில் ஒரு வருஷத்துக்கு 6லேருந்து 12 தடவை கூட கோல்டு வர்றது நார்மல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கோல்டு வந்துச்சு அப்படின்னா நம்ம பயப்பட வேணாம். அந்த டைமில் குழந்தைங்கள கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்துக்கணும். ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணுற பேபிஸாக இருந்தால் நல்லா ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணுங்கள். ப்ரெஸ்ட் மில்க்லேயே நிறைய இம்யூனிட்டி கிடைக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய வீட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம். அதில் சில விஷயங்களை நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். தஷ்வந்துக்கு கோல்டு வந்தால் நான் என்ன பண்ணுவேனோ அதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். கற்பூரவள்ளி இலை அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஓமவல்லி இலை அப்படின்னும் சில பேர் சொல்லுவாங்க. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக குழந்தைங்களுக்கு சளி நேரத்தில் சளி இருமல் குணப்படுத்தக்கூடிய குணங்கள் இதுக்கு இருக்குது. அண்ட் இதோட இலை பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் திக்காக சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் இது பக்கத்தில் நீங்கள் அந்த செடி இருக்க பக்கத்தில் போனீங்கனாலே நல்ல ஒரு வாசம் வரும். அதோட வாசம் நல்லா வரும். அண்ட் இது எல்லா வீடுகள்லேயுமே இருக்கும். சப்போஸ் உங்கள் வீட்டில் இல்லைன்னா பக்கத்தில் எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதோட ஸ்டெம்மை கொஞ்சமாக ஸ்டெம்மை கட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நல்லா தழைஞ்சி வந்துடும். நாங்கள் அப்படி தான் வச்சோம். இப்போ பாருங்கள் நல்லா சூப்பராக தழைஞ்சி வந்துருச்சு. இதை குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, இதோட இலைகளை பறித்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி ஒரு காட்டன் கிளாத்தில் அந்த ஈரப்பதத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. வாஷ் பண்ண இலைகளை நம்ம இப்போ சூடு பண்ண போகிறோம். லைட்டாக ஹீட் பண்ணணும். அப்போ தான் அதில் இருக்க சாரெல்லாம் நல்லா வரும். ஒரு சின்ன பாத்திரத்தில் இப்போ ஹீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஹீட் ஆக அதோட கலர் சேஞ்ச் ஆகும், டார்க் க்ரீன் ஆகும். சிம்மில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. டார்க் க்ரீன் ஆகிற வரைக்கும் ஹீட் பண்ணால் போதும். ரொம்ப நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சு ப்ரௌன் ஆகிடக்கூடாது, கருகிற மாதிரி ஆகிடக்கூடாது. ஜஸ்ட் அது ஹீட் ஆனால் போதும். பாருங்கள் நல்லா இதாகிடுச்சு, கலரே பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. அதோடு நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் அது நம்ம கையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கையிலையே பிழிஞ்சிக்கலாம். அப்படி பிழிஞ்சிங்கன்னா நிறைய சாறு வரும் பாருங்கள். இப்படி கையிலே பிழிஞ்சோம் அப்படின்னா நல்லா சாறு வரும். இதே நீங்கள் பச்சையாக ஹீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி பண்ணிங்கன்னா சாறு வராது. நம்ம ஹீட் பண்ணதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா நிறைய சாறு வரும். இந்த ஓம இலை சாறு குழந்தைங்க காலைல எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றில் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். சளி பிடிக்கிற இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு 2 to 3 days கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக க்யூர் ஆகிடும். கொஞ்சம் சளி அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 2 times கூட கொடுக்கலாம். மார்னிங் அண்ட் ஈவினிங் கொடுக்கலாம். இது 1 yearக்கு மேலே இருக்க குழந்தைங்கள்லேருந்து கொடுக்கலாம். நான் தஷ்வந்துக்கு 1 yearக்கு மேலேருந்து இதை தான் கொடுத்துட்ருக்கேன். இனிஷியல் ஸ்டேஜில் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக க்யூர் ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு துளசியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி இருமலை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் துளசிக்கு இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். குழந்தைங்களுக்கு துளசியை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, துளசி தண்ணி இல்லை துளசி கஷாயமாக செஞ்சு கொடுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியில் நம்ம துளசி இலைகள் 4-5 நல்லா கழுவி இதில் சேர்த்துக்கோங்க.
நல்லா கொதிக்கணும் தண்ணி. நம்ம ஒரு 1/2 டம்ளர் ஊற்றினோம் அப்படின்னா 1/4 டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் அண்ட் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்து நல்ல கிருமி நாசினி, ஸோ இதை ஆட் பண்ணிக்கோங்க. தென் மிளகுத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு வந்து ரொம்பவே நல்லது, சளியை நல்லா முறித்து வெளியில் கொண்டு வந்துடும். ஸோ மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா கொதிக்கணும். நீங்கள் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணாமல் கூட ஜஸ்ட்டு துளசி வாட்டராக நீங்கள் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. துளசி 1 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா துளசி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு 1/2 டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு குழந்தைங்களுக்கு 6 மந்த்ஸ்லேருந்தே துளசி வாட்டர் கொடுக்கலாம். இந்த கஷாயம் வந்து நீங்கள் 1 இயருக்கு மேலே இருக்க பேபிஸ்க்கு கொடுக்கலாம், மஞ்சத்தூள் மிளகுத்தூள் ஆட் பண்ணி. இது நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் வடிகட்டி நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். தண்ணி நல்லா ஹாஃபாக ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் இல்லைனா வெதுப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதுவுமே நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜில், சளி வரத்துக்கான இனிஷியல் ஸ்டேஜில் கொடுங்க, கண்டிப்பாக க்யூர் ஆகிடும். இந்த ஹோம் ரெமடிஸ் எல்லாமே வந்து சளி பிடிக்கிறதுக்கான இனிஷியல் ஸ்டேஜில் கொடுங்க, அப்போ தான் எஃபெக்டிவாக இருக்கும். சளி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உடனே டாக்டரை போய் பார்க்குறது நல்லது. ஒவ்வொரு குழந்தைங்களும் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறனால சில குழந்தைங்களுக்கு இது செட் ஆகும், சில குழந்தைங்களுக்கு செட் ஆகாமல் போகலாம். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு செட் ஆகுதா, எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.